பிதாவாகிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் அருளிய ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று இஸ்ரவேலர் கண்டு பயப்பட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனை சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யூதாவும் இஸ்ரவேலும் புசித்து குடித்து மகிழ்ந்து கொண்டிருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நதி தொடங்கி பெலிஸ்தர் தேச வழியாய் எகிப்தின் எல்லை மட்டும் சகல ராஜ்யங்களையும் சாலமோனை ஆள வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்கள் எல்லைகளையும் விஸ்தாரமாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நதிக்கு இப்புறத்திலும் சகல ராஜாக்களையும் ஆள வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனை சுற்றி எங்கும் சமாதானம் இருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்கள் எல்லைகளிலும் சமாதானம் இருக்க வைக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலமோனின் நாட்களில் தங்கள் திராட்சை செடியின் நிழலிலும் தங்கள் அத்தி மரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்தீரே, உமக்கு சோத்திரம். பூமியில் உள்ள சகலரின் ஞானத்தை பார்க்கிலும் சாலமோனின் ஞானம் சிறந்ததாயிருந்ததே, உமக்கு சோத்திரம். சுற்றிலும் இருந்த சகல ஜாதிகளிலும் அவன் கீர்த்தி பிரபலமாயிருந்ததற்காக சோத்திரம். சாலமோனின் ஞானத்தை கேட்க பூமியின் ராஜாக்களை வரவைத்தீரே, உமக்கு சோத்திரம். இஸ்ரவேலின் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றீரே, உமக்கு சோத்திரம். சாலமோன் கட்டின ஆலயத்தை உம்முடைய மகிமையினால் நிரப்பினீரே, உமக்கு சோத்திரம். கார் இருளிலே வாசம் பண்ணுவேன் என்றீரே, உமக்கு சோத்திரம். ஆலயத்தை நீர் என்றென்றைக்கும் தங்கும் வீடாக்கினீரே, உமக்கு சோத்திரம். இன்றும் எங்கள் சரீரமாகிய ஆலயத்திலே தங்குபவரே, உமக்கு சோத்திரம். தாவீதுக்கு வாக்கினால் சொன்னதை உம் கரத்தினால் நிறைவேற்றினீரே, உமக்கு சோத்திரம். இன்றும் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லையே, உமக்கு ஸ்தோத்திரம். தங்கள் முழு இருதயத்தோடு உமக்கு முன்பாக நடக்கிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காத்து வருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் ஒருவரே எல்லா மனுபுத்திரரின் இருதயத்தையும் அறிந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் வழிகளுக்கு தக்கதாக செய்து பலன் அளிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அந்நியர்களும் உமது ஆலயத்தை நோக்கி கையெடுத்தால் அவர்களுடைய வேண்டுதல்களையும் கேட்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் சகல ஜனங்களிலும் இஸ்ரவேலை உமக்கு சுதந்திரமாக பிரித்தெடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய கண்கள் எங்களின் வேண்டுதலுக்காக திறந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை தந்த தேவனே, உமக்கு சோத்திரம். எங்களுக்கும் இளைப்பாறுதலை தருகிறவரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, எங்களை கைவிடாமலும் எங்களை நெகிழ விடாமலும் கூடவே இருப்பவரே, உமக்கு சோத்திரம். எங்கள் இருதயத்தை உம்மிடத்தில் சாய பண்ணுகிறவரே, உமக்கு சோத்திரம். கர்த்தரே, நீர் ஒருவரே தேவன், உமக்கு சோத்திரம். சாலமோனின் நாட்களில் எங்கும் பொன் எதிலும் பொன் என்று வைத்திருந்தீரே, உமக்கு சோத்திரம். சாலமோனின் நாட்களில் வெள்ளி ஒரு பொருட்டாய் எண்ணப்படவில்லையே, உமக்கு சோத்திரம். பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாய் இருக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். தேவனே, நீர் அருளின ஞானத்தை கேட்க சகல தேசத்தாரும் சாலமோனின் முக தரிசனத்தை தேட வைத்தீரே, உமக்கு சோத்திரம். ஜனத்தினின்று யெரொபெயாமை உயர்த்தி இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக வைத்தீரே, உமக்கு சோத்திரம். யெரொபெயாம் அந்நிய தேவர்களை நாடி சோரம் போனபோது பொல்லாப்பை அவன் வீட்டில் வரப்பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
யெரொபெயாமின் பின் சந்ததியையும் குப்பை கழித்து போடப்படுகிறது போல கழித்து போடுவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யெரொபெயாமின் சந்ததியில் பட்டணத்தில் சாகிறவனை நாய்கள் தின்னும், வெளியில் சாகிறவனை பறவைகள் தின்னும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின யெரொபெயாமையும் அவன் சந்ததியையும் ஏற்ற நேரத்தில் அழித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாசாவை தூளிலிருந்து உயர்த்தி இஸ்ரவேலின் ராஜாவாக்கியும் அவன் யெரொபெயாமின் வழியில் நடந்தபோது கொன்று போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் வார்த்தையின்படியே மலையை அடைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். காகங்களை கொண்டு எலியாவை போஷித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாரிபாத் விதவையை கொண்டு எலியாவை பராமரித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பஞ்சகாலத்திலும் இடுக்கண்களிலும் உம்முடைய ஊழியக்காரர்களை போஷிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் உம்மையை பின்பற்றுகிற எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.